ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அன்லிமிட்டெட் சமையல். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வேர்க்கடலை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வேர்க்கடலை மட்டும் இல்லாமல் இன்னும் சில பொருட்களும் சேர்த்துருக்குறேன். அது என்னென்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு பேனில் 1/4 கப் பாதாம் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். கூடவே ஒரு 10 முந்திரி சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் 1 கப் வேர்க்கடலை சேர்க்குறேன். இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் நான் இதை இப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாமையும் முந்திரியும் சேர்த்துடலாம். கூடவே 1/2 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். அடுத்தது 5 டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம டேட்ஸ் சேர்த்துருக்கிறதுனால 1/2 கப் வெல்லம் எடுத்தாலே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அரைச்சதுக்கப்புறம் ஜார் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு திரும்ப அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வேர்க்கடலை பாதாம் எல்லாமே முழுசாக இல்லாமல் நல்லா அரைப்படும். வேர்க்கடலை பாதாம் எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கு. இந்தளவு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அங்கங்கே கட்டியாக இருக்கிறத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம நெய்யோ இல்லை சர்க்கரை பாகோ சேர்க்க தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக இந்த உருண்டையை செஞ்சிடலாம். இப்போ ஸ்கூல் டேஸில் ஈவினிங் வேர்க்கடலை உருண்டை சாப்பிட்டுக்கிட்டே வீடு வரைக்கும் நடந்து வருவோம். எனக்கு அதுதான் நினைவுக்கு வருது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது மெமரிஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருண்டையாக்கிக்கோங்க. இதே மாதிரி மீதியையும் உருண்டை பிடிச்சிடலாம். இதை உருண்டை பிடிக்க டைம் இல்லைன்னா ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு அப்படியே ஒரு பவுலில் எடுத்து ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னாவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் 10 நாள் வரைக்கும் வெளியவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான வேர்க்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதில் மொத்தமாக இந்த சைஸில் 13 உருண்டை கிடச்சிருக்கு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அன்லிமிட்டெட் சமையல் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.